ஹலோ எவ்ரிவான், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி அமேசான்லேருந்து ஒரு புது ப்ராடக்ட் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா செட் ஆஃப் 4 ஸ்டாண்ட். இந்த ஸ்டாண்ட் வந்து நீங்கள் வந்து மல்டிபர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஏதாவது கழுவுறோம் அப்படின்னா கீழே அந்த வாஷிங் மிஷினில் வந்து துரு பிடிக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ டக்குன்னு வந்து உங்களால் வந்து ஒரு வாஷிங் மிஷின் ஸ்டாண்ட் 1500 கொடுத்து அஃபோர்ட் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ வாஷிங் மிஷின் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு வந்து இது மூவ் ஆக சான்ஸே கிடையாது. நான் வந்து டாப் லோட் அண்ட் ஃப்ரண்ட் லோட் 2 டைப் ஆஃப் வாஷிங் மிஷினுக்கும் இது ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஒர்க் ஆச்சு. நீங்கள் ஃப்ரிட்ஜுக்கு கூட இது யூஸ் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக ஒர்த்தான ப்ரை. இது வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் அவைலபிளாக இருக்குது, ஃப்ளிப்கார்ட்டில் கூட அவைலபிளாக இருக்குது. 250 ருபீஸ் தான் இருக்கும். ஸோ அந்த குவாலிட்டிக்கு அந்த அமௌண்ட்டுக்கு நல்ல ஒரு ப்ராடக்ட் தான். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.